முதலமைச்சரை இப்படி ஈஸியா சந்திக்க முடியுமா? நம்ம கொடுக்க போற இந்த சிறிய அன்பளிப்ப அவரு வாங்கிக்குவாரா? அப்படின்லாம் எந்த தயக்கமுமே இல்லாம நீலகிரியில முதல்வரோட வாகனத்தை இடமறிச்சு பிரேமாங்கிற ஒரு பொண்ணு, நான் இங்கதான் பக்கத்துல கடை வச்சிருக்கேன், இது நானே என் கையால செஞ்ச ஒயர் கூட, இதை என்னோட பரிசா வச்சுக்குங்கன்னு முகத்துல அவ்வளவு மகிழ்ச்சியோட முதல்வர்கிட்ட அவங்க சொல்ல, முதல்வரும் அந்த பொருளோட வேல்யூ பார்க்காம அந்த மனசை புரிஞ்சுக்கிட்டு, இதை நான் யூஸ் பண்ண முடியாது இல்லையா, கார் பின்னாடி என்னோட மனைவி இருக்காங்க, அவங்களுக்கு கொடுங்க, அவங்க யூஸ் பண்ணுவாங்கன்னு பொன் சிரிப்போட சொல்ல, அவங்களும் உடனே முதல்வர் மனைவி கிட்ட அந்த கூடையை கொடுத்து, என்னோட கிஃப்டா வச்சுக்கங்க, இது என் கையால நானே செஞ்சதுன்னு சொல்ல, அவங்களும் அதை மகிழ்ச்சியோட வாங்கிக்க அந்த பொண்ணோட முகத்துல அவ்வளோ சந்தோஷத்தை பார்க்க முடிஞ்சுச்சு. அதை விட ஹைலைட் என்னன்னா, ஃப்ரீயா இருக்கிறப்ப கடைக்கு வந்துட்டு போங்கன்னு சொன்னாங்க பாருங்க, அதுதான். நாட்டுக்கே முதல்வரா இருந்தாலும் நான் எப்பவுமே மக்களோட மக்களா தான் இருக்கேன்னு நிரூபிக்க இதை விட வேற என்னங்க சாட்சி வேணும்?